கபாலீஸ்வரர் கோயில் 7th செஞ்சுரியில பல்லவர்களால் கடற்கரை ஓரமாக கட்டப்பட்டது. அப்போ எப்படி கோயில் மயிலாப்பூர்ல இருக்கு? போர்ச்சுகீஸ் அத 1566ஆம் ஆண்டில் இடித்து சாந்தோம் சர்ச்சை கட்டினாங்க. ஒரு 120-150 வருஷங்க பிறகு விஜயநகர ராஜ்யத்தால் மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயில் கட்டப்பட்டது. நட்டு முத்தையப்பா முதலி துளுவ வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தர்மகர்த்தாவாக இருந்து இந்த கோயிலின் பெரும் பகுதியை கட்டினார். கோபுரம் 1906இல் கட்டப்பட்டது.